நம்ம இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா கொளத்தூர் ஷோரூமில் இருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹிண்ட்வேரில் சானிட்ரி வேர்ஸ் என்னென்ன ஆஃபரில் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸில் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸில் உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்ட்டு. இந்த மாடல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஷனில் உங்களுக்கு 100 mm மீட்டர் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால்லேருந்து 100 mm வரும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி 23,990. நம்மளோட ஆஃபர் ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10,500. இது பார்த்திங்கன்னா நார்மல் வாஷ் டவுன் தான். வாஷ் டவுன் மாடல் தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு சீட் கவர் வந்து நார்மல் சீட் கவர் இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் 10,500 rupees வரும். சிங்கிள் பீஸ் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒலிவியான்னு ஒரு மாடல். இது மறுபடியும் ரீ லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாஷ் டவுன் தான். இது உங்களுக்கு நார்மல் சீட் கவர், சாஃப்ட்வேர் சீட் கவர். இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15,700. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு 9,750 வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்பா ரிம்லெஸில் இதுவும் ரிம்லெஸ் மாடல். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்ஃபேஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கும். இங்கே ரிம்மில் வந்து உங்களுக்கு அழுக்கில் எதுவும் நிற்காது. இது வந்து ஓப்பன் ரிம்லெஸ் மாதிரி தான். இதில் வந்து உங்களுக்கு இங்கே ஃப்ளஷ் ஆகும். இது நார்மல் சீட் கவர். இது ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11,990. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு 9,100 rupees வரும். இதில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. இதில் சிங்கிள் பீஸ் ஆஃபர்ஸ் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து நம்ம ஆஃபர் ஜோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பிரோன்னு ஒரு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 mm, அதாவது 8 inch. இது வந்து டூயல் ஃப்ளஷ், அதாவது 4 liters ஃப்ளஷ் ஆகும். இது வந்து 2 liters ஃப்ளஷ் ஆகும். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி வந்து 14,430. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,800 rupees வரும். இது வந்து நார்மல் வாஷ் டவுன் தான். இது வந்து சாஃப்ட்வேர் சீட் கவர் கொடுத்துருவாங்க. இது வந்து ஸ்கொயர் டைப் மாடலில் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாடல். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளோரான்னு ஒரு மாடல். ஃப்ளோரா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச், அதாவது ஹிண்ட்வேர்லேயே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் சிங்கிள் பீஸ். இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் ஃப்ளோர் சீட் கவர் தான். இது வந்து நார்மல் வாஷ் டவுன் தான். இது வந்து நம்ம கிட்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11,490 எம்ஆர்பி. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு 7,800 rupees வரும். இது வந்து நார்மல் சேம் ஃப்ளஷ் தான். அதே உங்களுக்கு 4 liters வந்து உங்களுக்கு, அப்புறம் வந்து 2 liters, மொத்தம் வந்து 6 liters வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் ஆகும். இது வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸ். இது வந்து வால்லேருந்து சென்டர் தோல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 220 mm வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வால் க்ளாசெட்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் காம்போ ஆஃபரில் என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எலிகன்ஸ்னு ஒரு மாடல். இது வந்து ரிம் ஃப்ரீன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு கொஞ்சம் மீடியமான பட்ஜெட்டில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரிம் ஃப்ரீ மாடல். இங்கே எதுவும் உங்களுக்கு 2 ஃப்ளஷ் இருக்குது. அப்புறம் வந்து இங்கேயும் உங்களுக்கு ஃப்ளஷ் ஆகும். அதனால் உங்களுக்கு வாட்டர் ஃபோர்ஸ் நல்லா கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வேஸ்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இது வந்து சாஃப்ட் க்ளோஸ் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளாஸோட ரேட் வந்து 9,890. ஃபுல் ஃப்ரேம் டேங்க்கு இதோட ரேட் பார்த்திங்கன்னா 11,770. ஃப்ளஷ் பிளேட் ஒரு 1,760. இது எல்லாமே இப்போ சொன்னதில் வந்து எம்ஆர்பி. இதே வந்து நீங்கள் காம்போ ஆஃபரில் நீங்கள் க்ளாசெட்டு, இது வந்து ஆஃப் ஃப்ரேம் டேங்க்கு, அப்புறம் வந்து உங்களுக்கு புஷ் பிளேட் ஒன்று எடுத்திங்கன்னா எல்லாம் காம்போ ஆஃபரில் வந்து 13,100 rupeesல கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கிடைக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வாலங் பார்த்தீங்கன்னா ஃபேபியோன்ட்டு ஒரு மாடல். ஃபேபியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ மாடல், புதுசாக வந்திருக்கு, அப்டேட் பண்ணது. இது வந்து சாஃப்ட் க்ளோஸ் சீட் கவர். அப்புறம் வந்து உங்களுக்கு ரிம்லெஸ் மாடலில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் நம்ம செட் பண்ணும்போது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வருது. இதுக்கு என்னென்ன காம்போ ஆஃபரில் இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து ஆஃப் ஃப்ரேம் டேங்க் ஒன்று கொடுப்பாங்க. ஆஃப் ஃப்ரேம் டேங்க் எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 8,790. அதுக்கு ஒரு புஷ் பிளேட் ஒன்று இருக்கும். அது வந்து 1,760. இதோட கிளாஸோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 8,990. இதில் உங்களுக்கு சாஃப்ட் க்ளோஸ் சீட் கவரும் இருக்குது, ரிம்லெஸ் வாலங்கு க்ளாசெட்டு, அப்புறம் வந்து காம்போ ஆஃபரில் கன்சீல் டேங்க், மூணுமே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 19,540. ரெகுலராக நாங்கள் செல்லிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா விற்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 14,990. இப்போ வந்து இந்த ஸ்பெஷல் ஆஃபர் போய்ட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13,000 தான். இப்போ நம்ம இதில் சேவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா 2,000 rupees உங்களுக்கு சேவ் ஆகும். நாம் இன்றைக்கி பார்த்தது பார்த்திங்கன்னா ஹிண்ட்வேரில் என்னென்ன ஆஃபர் போய்ட்டுருக்குன்னு பார்த்தோம். சிங்கிள் பீஸ் பார்த்தோம், அப்புறம் வால் க்ளாசஸ் பார்த்தோம். இது தவிர நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் 3 ஷோரூம் இருக்குது எங்களுக்கு, கோடம்பாக்கம், வேளச்சேரி அண்ட் கொளத்தூர். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி வரலாம், வாங்கிட்டு போங்க. தேங்க்யூ.